நம்ம ஸ்கூல்லாம் 13 ஜூனுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதான் நம்ம இப்போ பாம்பேக்கு ஃபைனலி போக போகிறோம். ஒரு வருஷம் இங்கே இருந்துட்டு போகிறதுக்கு மனசே வரல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பெய்தாகணும், ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகிருக்கு. 5:30க்கு எங்கள் வீடெல்லாம் பாருங்கள். லாஸ்ட் டைம் தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம மாடியை பார்க்க போகிறோம். மாடிக்கு வந்தாச்சு, காட்டுற ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மாடி. இங்கே 2 தேங்காய் மரம் எங்கே உள்ளது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாங்கி இருக்குது. இது கோவா ட்ரீ. அங்கே கீழே பனானா ட்ரீயும் இருக்குது. மேங்கோ ட்ரீ ஃப்ரெண்ட்ஸ். மேங்கோலாம் இருந்தது, நாங்கள் பறிச்சிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் இங்கே கீழேயும் ஒரு இது இருக்குது. இது ஒரு பூச்செடி, பேர் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவானா எப்படி வளர்ந்துருக்குன்னு. இப்போ வீடை பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கீழே போகலாம். இங்கேருந்து வியூவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீடு. ஒரு வண்டி நிற்கி பாருங்கள். இந்த பூரா இது எங்கள் வீடு தான். முருங்கைக்காய் ட்ரீ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலி ட்ரெயினில் ஏறியாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது திருப்பரங்குன்றம். அடுத்த ஸ்டாப் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம வீடியோ எடுக்கிறது கூட அம்முக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் என்னதுன்னா 10:38 தான். நம்ம ஏறினது வண்டி 7:55. இன்னும் 10:38 தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் சீட்டு. இதுதான் நாங்கள் ஏசி புக் பண்ணோம். ஏசி செகண்ட் பார்த்தோம், ஆனால் செகண்ட் இல்லை, அதுதான் தேர்டு புக் பண்ணிட்டோம்.
சேலம் ஜங்ஷனில் இருக்கோம். அடுத்த ஸ்டாப் என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் என்னென்ன 6:47. நம்ம இப்போ நம்ம சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம டின்னரில் மீட் பண்ணலாம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடுலாம் முடிச்சுட்டு போய் படுக்க போகிறோம். நீங்களும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் படுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட், ஸ்வீட் ட்ரிங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.